ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு SM ஆன்லைன் டெக் வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாத ஒரு கிரைண்டர் மோட்டரை நம்ம சரி பண்ணி அதை பயன்படுத்த போகிறோம். அது இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. அதில் என்னெல்லாம் போயிருக்கு அப்படிங்கிறத என்னெல்லாம் டேமேஜ் ஆகிருக்கு, என்னதெல்லாம் ரிப்பேர் ஆகிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணி மறுபடியும் மாட்டி நம்ம ஓட வைக்க போகிறோம். இதை ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய தூசிகள் எல்லாமே மோட்டருக்கு இன்சைடில் புகுந்துட்டு பாடிக்கும் காயிலுக்கும் டச் ஆகுற மாதிரி ஆயிடுச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதோட லைன்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுவோம். சேம் டைம் இதில் பேரிங்கும் போயிடுச்சு. பேரிங்கும் நம்ம மாற்றணும். மாற்றிட்டு நம்ம ஃபைனலாக எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். காயில் உள்ள எல்லா டஸ்ட்டையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வார்னிஷ் பண்ணுறோம் காயிலுக்கு. இது ரொம்ப டைமுக்கு அப்புறம் நம்ம மோட்டரை பிரிக்கிறப்போ வார்னிஷ் பண்ணி மோட்டரை அட்டாச் பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு பக்கமுமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வார்னிஷ் ஃபுல்லாக பண்ணியாச்சு. இது காயிலோட குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும். இப்போ நம்ம பேரிங்கை சேஞ்ச் பண்ணணும். பேரிங்கை கழட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காண்டி நம்ம ரெண்டோட ஃப்ரண்ட்டில் உள்ள பேரிங்லேயும் பேக்கில் உள்ள பேரிங்லேயும் மண்ணெண்ணெய் விட்டு நம்ம லூஸ் ஆக்கிட்டுருக்கோம். அது மண்ணெண்ணெய் விட்டால் கழட்டுறதுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அது பேரிங் சைடில் துருவெல்லாம் ஏறி இருந்ததுன்னா நீங்கள் மண்ணெண்ணெய் இல்லைன்னா அதுக்கு பதிலாக தின்னரும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு 5 மினிட்ஸ் அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் கழட்டினீங்கன்னா உங்களுக்கு கழட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம பேரிங் கழட்டுறதுக்கு அந்த புல்லர் தான் யூஸ் பண்ணி நம்ம கழட்ட போகிறோம். நார்மலாக புல்லர் இல்லாத இடத்துல நம்ம ஏதாவது ஒரு இரும்பு தடியை வச்சு அதுக்கு நேராக பிடிச்சி தட்டினாலும் நம்மளுக்கு கழண்டுரும். புல்லரை நம்ம யூஸ் பண்ணி நம்ம கழட்டலாம். பேரிங்லாம் சேஞ்ச் பண்ண வர்றப்போ நம்ம காயிலோட கண்டிஷனை பொறுத்து நம்ம அதுக்கு வார்னிஷ் அடிச்சுக்கலாம். இல்லைனா அதோட வயரில் ஏதோ டேமேஜ் இருக்குது அப்படின்னாலும் நம்ம வயரில் நியூவாக லைன் போட்டுக்கலாம். அதையும் செக் பண்ணி பேரிங்கையும் மாற்றி விடுறப்போ நம்மளுக்கு மோட்டரோட லைஃப் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த பேரிங் புல்லர் எப்படி கழட்டோன்னா, சென்டரில் டைட் பண்ண அந்த பேரிங்கை வெளிப்பக்கமாக ரிமூவ் பண்ணிகிட்டே வந்துடும். இந்த மூணு பக்கம் உள்ள அந்த பிடி அந்த பேரிங்கை பிடிச்சி வெளியே இழுத்துட்டு வந்துடும். அந்த மாதிரி செட்டப் தான் இது. இது நிறைய டைப்பில் வருது. இது ஒரு மாடல். அதில் பேக் சைடில் ஃபேன் இந்த ரோட்டரோட அட்டாச் ஆகி இன்புல்ட்டாக இருக்கும். அந்த ஃபேனையும் சேஃபாக பார்த்துக்காங்க. அது பிளாஸ்டிக் ஃபேனாக இருக்கும். சேம் அதே மாதிரி பேக் சைடில் உள்ள பேரிங்கை கழட்டி எடுத்துக்கலாம். அது கவரோடையே நல்லா டைட்டாக இருக்கிறதுனால ரெண்டு சைடும் ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு நம்ம சென்டரில் அந்த ரோட்டரை மட்டும் தட்டினீங்கன்னா அது கழண்டு வந்துடும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கவர் தனியாக வந்துடுச்சு. இந்த ரோட்ரு நம்ம தட்டினதில் உள்ளே போய் கழண்டுட்டு பேரிங் ரோட்டரோட ஃபிட்டிங்கில் இருக்குது. நம்ம மறுபடியும் அந்த பில்லரை போட்டு இந்த பேரிங்கை நம்ம ஃபிட்டிங் எடுத்துடலாம்.
சில டைம் அந்த பேக் கவரோடு வந்து அந்த பேரிங் இருந்தது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ரவுண்டாக ஒரு பொருளை கீழே வச்சு மேலே கவரை வச்சு பேரிங்கை தட்டினீங்கன்னா அந்த பேரிங் மட்டும் தனியாக கழண்டு வந்துடும். இப்போ பேரிங்கை வந்து கழட்டி எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் பேரிங் ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகிருக்கு. அதோட டாப்பில் உள்ள அந்த சீல்டு எல்லாமே உடஞ்சிருக்கு. ஆக்சுவலாக உள்ள பாலிஷ் எல்லாமே வந்து டேமேஜ் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம 2 பேரிங்குமே வந்து நம்ம வந்து மாற்றிடலாம். இது பேரிங் ஒவ்வொரு மோட்டாருக்கும் ஒவ்வொரு சைஸ் வரும். நம்ம பேரிங் மாற்றுறதுக்கு வந்து 2 பேரிங்கும் ஷாஃப்ட்டில் வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி உருண்டையாக இருக்கக்கூடிய புஷ்ஷு ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு கரெக்டாக அது செட் ஆகுதா அப்படிங்கிற அந்த ஷாஃப்ட்டில் வந்து அது லூஸாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிவிட்டு நம்ம ஹேமரை வச்சு தட்டினீங்கன்னா அந்த பேரிங் வந்து கரெக்டாக செட் ஆகிடும். அந்த பேரிங் வந்து ஷாஃப்ட்டில் வச்சு அடிக்கிறப்போ சென்டரில் பேரிங்கோட சென்டரில் உள்ள ரிங்கில் வந்து கரெக்டாக பிடிக்கிற மாதிரி வச்சு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு பேரிங் வந்து ஃபிட் ஆகிடும். கீழே நான் வந்து பேரிங்கை வச்சுக்கிட்டேன். ஏன்னா மேலே அடிக்கிறப்பவுமே கீழே அது வந்து செட் ஆகிடும் அப்படிங்கிறதுக்காண்டி மேலேயும் பேரிங்கை வச்சாச்சு, கீழேயும் பேரிங்கை வச்சுட்டு மெதுவாக நம்ம வந்து சுற்றியில் வச்சு தட்டுறோம். அது வந்து அழகாக வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் ஆகிடுது. உங்களுக்கு ரொம்ப ஃப்ரீயாகவும் போயிடக்கூடாது. நம்ம ஹேமரை வச்சு தட்டி கொஞ்சம் டைட்டாக தான் வந்து அந்த பேரிங் வந்து ஃபிட் ஆகிற மாதிரி இருக்கணும். பார்த்திங்கன்னா மேலே உள்ள பேரிங்கும் நம்ம ஃபிட் பண்ணியாச்சு, பேக் சைடில் உள்ள பேரிங்கும் வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இந்த ஃபேனோட ரெக்கையை வந்து இந்த உள்ளாடி வர கூலிங் ஃபேனோட ரெக்கை வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கிறோம். ஏதாவது உடஞ்சி எதுவும் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். ஏன்னா அப்படி ஏதாவது இருந்ததுன்னா நமக்கு அப்புறம் மோட்ரு வந்து ரொட்டேட் ஆகிற அப்புறம் வந்து ஒரு மாதிரி ஷேக் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதையும் செக் பண்ணிவிட்டு 2 சைடில் உள்ள பேரிங்கும் இறுக்கிக்கணும். இப்போ எனக்கு வந்து முன்னாடி பக்கம் உள்ளது வந்து இந்த புஷ்ஷை வச்சு அடிக்கிறப்பமே நல்லா செட் ஆகிடுச்சு. பேக் சைடு உள்ளதை வந்து நான் ரோட்டரை வந்து கட்டையில் அடித்து அது வந்து நம்ம வந்து உள்ளே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இதுக்கும் புஷ்ஷு தேவைப்பட்டுச்சுனாலும் நம்ம புஷ்ஷை வச்சு இறுக்கிடலாம். இப்போ 2 பேரிங் ஃபிட் பண்ணிவிட்டு பேக் கவரை மட்டும் நம்ம அதோட ரோட்டரோட மாட்டிடலாம். மாட்டிட்டு நம்ம வந்து மோட்டரை வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கலாம். பேக் கவரும் ஓரளவு டைட்டாக உள்ளே வந்து அந்த பேரிங்கில் வந்து இருக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப லூஸாக இருந்தாலும் நம்மளுக்கு அது சரியாக இருக்காது. அதனால் கொஞ்சம் டைட்டாக இறங்குற மாதிரி பார்த்துக்கிடணும். பேக் கவரை நேராக அந்த பேரிங்க்கு நேராக வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு கட்டையிலே அதில் தட்டினோன்னா நம்மளுக்கு வந்து பேரிங் வந்து கரெக்டாக செட் ஆகிக்கிடும். பேரிங் கரெக்டாக செட் ஆகிருக்கான்னு பார்த்துட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட் அடுத்தது வந்து மாட்டலாம். அந்த ஃபேனும் ரொம்ப வந்து அந்த பேக் கவரில் போய் உராசுகிற மாதிரி இருக்கக்கூடாது. அந்த ஃபேனுக்கும் அந்த பேக் கவருக்குமே கொஞ்சம் கேப் இருக்கணும். அப்போ தான் வந்து ஃபேன் வந்து நல்லா ஃப்ரீயாக ரொட்டேட் ஆக முடியும். சேம் டைம் நல்லா ஏர் ஃப்ளோவும் இருக்கும். ஏர் ஃப்ளோ இருந்தால் தான் காயில் வந்து அதிகமாக சூடாகாமல் பார்த்துக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ காயிலில் வந்து நல்லா வார்னிஷ் அடித்ததெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு 1/2 ஹவருக்குள்ளேயே உங்களுக்கு வந்து நல்லா ட்ரை ஆகிடும். இன்னும் ஒரு 1 ஹவர் கூட நம்ம வந்து வார்னிஷ் அடித்த உடனே காய வச்சுக்கலாம். அந்த கிளைமேட்டை பொறுத்து அது வந்து சீக்கிரமாக காஞ்சிடும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ள ரோட்டரை வந்து ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். வார்னிஷை தொட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கையில் ஒட்டாத அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ரோட்டரை வந்து அட்டாச் பண்ணிடலாம். ரோட்டரை அட்டாச் பண்ணச்சோன்னே அது நம்ம வந்து கரெக்டாக வந்து அட்டாச் பண்ணணும். மோட்டார் பாடியில் வந்து எது பேக் சைடு எது ஃப்ரண்ட் சைடுன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். மேக்ஸிமம் அந்த வயர் லைன் இருக்கிற சைடு தான் வந்து மோட்டரில் பேக் சைடாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எதாவது அடையாளம் வைக்கலான்னு வச்சுட்டு அந்த மாதிரி நம்ம கரெக்டாக பிரித்த மாதிரியே மாட்டிடணும். நீங்கள் மார்க் கூட பண்ணி வச்சுக்கலாம். பேக் கவர்லேயும் அந்த மோட்டரோட பாடிலையும் ஃப்ரண்ட் கவர்லேயும் நம்ம மார்க் பண்ணி வச்சுருந்தா அந்த நேராக வச்சு அதுக்கு நேர் சேஃபாக மாட்டிடலாம். நம்ம மார்க் எதுவும் பண்ணலைன்னா கூட நம்மளுக்கு இந்த நேரம் போல்ட்டு வரும்னு தெரிஞ்சாலும் நம்ம வந்து மாட்டிடலாம். பேக் சைடை வந்து கவரை வந்து மாட்டுறேன். அது வந்து பர்ஃபெக்டாக வந்து ஃபிட் ஆகிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா 2வது வந்து
ஃப்ரண்ட் கவரையும் வந்து மாட்டுறதுக்கு நம்ம ரெடி பண்ணுவோம். மோட்டரோட லைன் வந்து எப்போவும் பேக் சைடு தான் வர்ற மாதிரி இருக்கும் கிரைண்டர் மோட்டருக்கு மேக்ஸிமம். ஸோ அதை கணக்கு வச்சு நம்ம வந்து மாட்டிடலாம். ரொம்ப லாங் டைமுக்கு அப்புறம் கழட்டி மாட்டுற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த போல்ட் அண்ட் அந்த நட்டில் வந்து லூப்ரிகண்ட்டுக்கு நல்லா ஃப்ரீயாக மாட்டுறதுக்கு இருக்கிறதுக்காண்டி நம்ம வந்து ஆயில் இல்லைனா க்ரீஸ் வந்து அந்த போல்ட் அண்ட் நட்டிலோட த்ரெட்டில் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு எல்லா பக்கமும் போல்ட்டை மாட்டிட்டு அப்புறம் வந்து ஒரே மாதிரி வந்து நம்ம வந்து போல்ட் அண்ட் நட்டை வந்து நம்ம வந்து டைட் பண்ணலாம். போல்ட் அண்ட் நட்டை நம்ம டைட் பண்ணுறப்போ அந்த மாதிரி செங்குத்தாகவும் நம்ம வச்சு மோட்டரை வச்சு நம்ம வந்து டைட் பண்ணலாம். நம்ம நட்டை டைட் பண்ணுறப்போ ஆப்போசிட் வந்து டைட் பண்ணிவிட்டு ரோட்டரை வந்து சுற்றி பார்த்துட்டு இன்னொரு 2 சைட்லேயும் வந்து நம்ம வந்து டைட் வந்து பண்ணிடலாம். ஏதாவது ஒரு சைடு பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படி ரோட்டர் அப்படின்னா நீங்கள் வந்து ஹேமரை யூஸ் பண்ணி அதை வந்து தட்டி அட்ஜஸ்ட் பண்ணி டைட் பண்ணிடலாம். சேம் கவரே பின்னாடி போகணும் அப்படின்னா புஷ்ஷையும் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து லைனெல்லாம் கொடுத்து இது ஃப்ரீ ரன்னிங்கை வந்து டெஸ்ட் பண்ணுவோம். லைனு வந்து நம்ம இப்போ கொடுத்தாச்சு. முதல்ல வந்து டெஸ்டிங்கில் போட்டுட்டு உங்களுக்கு வந்து பாடியில் ஏதாவது லைன் வந்து ஷார்ட் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம மெயின் லைனில் போட்டு மோட்டரை வந்து ரன் பண்ணிட்டோம். இந்த டைமில் மோட்டரோட டைரக்ஷனையும் வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும் கரெக்டாக இருக்கான்னு. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக வந்து ரன் ஆகுது. மோட்டரும் ரன் ஆகுது. சேம் டைம் இதில் மோட்டரோட பாடிலையும் எந்த ஷார்ட்டும் இல்லை. ஃபேனையும் நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். காயில் ஏதாவது ஃபேன் வந்து பிடிக்குதா டச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். அது அந்த கேப் வழியாக பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும். இது நார்மலாக இண்டக்ஷன் வரும். சம் மோட்டர் பாடியில் வந்து இண்டக்ஷன் வரும். அது ஆக்சுவலாக இண்டக்ஷன் தானா அப்படிங்கிறத வந்து நம்ம சீரியல் போட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம வந்து மாட்டிடலாம். இப்போ அதோட புள்ளியவும் வந்து மோட்டரில் வந்து ஃபிட் பண்ணியாச்சு.